அன்னைக்கு ஒரு நாள் நம்ம திருச்சி யூடியூபரான அசார் கெட்டவன் ப்ரோவை தான் பார்க்க போயிருந்தோம். அவர் வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய சூப்பர் பைக்ஸ்லாம் வச்சுருக்காருன்னு நம்ம வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். அவர்கிட்ட இருக்க பைக் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா கவாசாக்கி Z800, Z900, ZX10R, அப்புறம் பார்த்தீங்கன்னா யமஹா YZF R1 வச்சுருக்காப்புல. நெக்ஸ்ட்டு BMW S1000RR வந்து சேல் பண்ணிட்டாராம். நெக்ஸ்ட்டு பெனிலி ஆஃப் ரோடு பைக் பார்க்கலான்னு நினச்சோம். அந்த பைக் நம்ம வந்த டைம் பார்த்தே இல்லை. நெக்ஸ்ட்டு அவருக்காண்டி ரெடி பண்ண கீ செயினை வந்து கிஃப்ட் பண்ணியாச்சு. அவரோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு அங்கேருந்து நம்ம கிளம்பியாச்சு. வருகிற 13ஆம் தேதி திருச்சியில் வந்து கோட் ரோட்டில் வந்து ப்ரோ வந்து மீட்டப் வச்சுருக்காரு. அவரோட சப்ஸ்கிரைபர் எல்லாமே மறக்காமல் கலந்துக்கோங்க.